Hi friends, வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா iPhone not charging issue எப்படி fix பண்றது அப்படின்னு நான் பார்க்க போறோம். I'm going to show you 3 simple steps that are going to help fixing your iPhone if it doesn't charge. Let's get into the video. Friends, நான் உங்கள் மலிக். இந்த சேனலில் நாம் பெஸ்ட் டெக்ஸ் டிப்ஸ் ஷேர் பண்ணுவோம். இதுதான் நீங்கள் நம்ம சேனலில் பார்க்குற ஃபர்ஸ்ட் வீடியோ ஆனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கிட்ட உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற அனைத்து வீடியோவும் மிஸ் பண்ணிடாமல் பார்த்துட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லெட்ஸ் ஸ்டார்ட் வித் செக் யுவர் கேபிள். தட்ஸ் த ஸ்டெப் நம்பர் 1. ஃபர்ஸ்ட் நீங்கள் செய்ய வேண்டியது என்னதுன்னா உங்கள் கேபிள் ஒர்க் ஆகுதான்னு பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட் கேபிள்ஸ் செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா அதே கேபிளை வேறு ஐஃபோன்ஸ் உங்கள் ஃபோன் இல்லாமல் வேறு ஐஃபோனில் கனெக்ட் பண்ணி பாருங்கள், அது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு. உங்கள் கேபிள் ரீப்ளேஸ் பண்ணிங்கன்னா ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். ஏன்னா உங்கள் கேபிள் ஒர்க் ஆகும் இல்லைன்னா ஃபோன் சார்ஜ் ஆகுது. கேபிள் இப்படி கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி மூவ் பண்ணுங்கள், ரொட்டேட் பண்ணுங்கள், அப்போ கனெக்ட் ஆகுதா இல்லையான்னு பார்க்கலாம். அதே மாதிரி கனெக்ட் பண்ணி டிஸ்கனெக்ட் பண்ணியும் பார்க்கலாம். அப்போ ஏன்னா கனெக்ட் பண்ணுற போர்ட்டில் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அந்த கனெக்ட் ஆகும்போது சார்ஜ் ஆகும், டக்குன்னு நின்று அப்படி போர்ட்லையா இல்லை அந்த கேபிள்லையான்னு எங்களுக்கு விளங்கிக்கலாம். அப்பயும் ஒர்க் ஆகலைண்டா உங்கள் சார்ஜரை அடாப்டரை ரீப்ளேஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் சார்ஜர் அடாப்டரை ரீப்ளேஸ் பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட் அடாப்டர்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள், ஒர்க் ஆகுதாண்டி. ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் சரி வரலைன்னா step number 2, hard restart. Hard restart is a super easy to do. iPhone 7, iPhone 7 Plus எப்படி ஹார்ட் ரீஸ்டார்ட் பண்ணுறது நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். உங்கள் ஃபோன் iPhone 7 or 7 Plusனா வால்யூம் டவுன் உடனே பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கொண்டே இருங்க until you see the Apple logo on your screen. Apple logo உங்கள் ஸ்க்ரீனில் வர காட்டிடும். ப்ரெஸ் பண்ணி கொண்டே இருங்க. ஆப்பிள் லோகோ வந்த உடனே பட்டனை ரிலீஸ் பண்ணிடுங்க. உங்கள் ஃபோன் ரீபூட் ஆகும் வரை வெயிட் பண்ணுங்கள். உங்கள் ஃபோன் ஆட்டோமேட்டிக்கலி ஸ்டார்ட் ஆகிடும். ஐஃபோன் 8 இல்லைனா லேட்டர் மாடல்ஸ், ஐஃபோன் 8 அண்ட் லேட்டர் மாடல்ஸ் நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு தடவை வால்யூம் அப் ப்ரெஸ் பண்ணிவிட்டு குயிக்காக வால்யூம் டவுன் அப்புறம் பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். எப்படி வால்யூம் அப் ப்ரெஸ் பண்ணிவிட்டு குயிக்காக வால்யூம் டவுன் அப்புறம் பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். பவர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கொண்டே இருங்க until see the Apple logo on your screen. உங்கள் ஸ்க்ரீனில் ஆப்பிள் லோகோ வந்த உடனே பவர் பட்டனை ரிலீஸ் பண்ணிவிடுங்க. உங்கள் ஐஃபோன் 5, 6, 6s or SE நீங்கள் என்ன செய்யணும்னா ஜஸ்ட் ஹோம் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பவர் பட்டனுடைய ஹோம் பட்டனையும் பவர் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி கொண்டே இருங்க. கீப் ப்ரெஸ்ஸிங் until you see Apple logo. ஆப்பிள் லோகோ உங்கள் ஸ்க்ரீனில் வந்த உடனே பட்டனை ரிலீஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபோன் ரீஸ்டார்ட் ஆகிடும். ஹார்ட் ரீஸ்டார்ட்க்கு அப்புறம் உங்கள் ஃபோன் சார்ஜ் ஆக இல்லைனா, மேபி சார்ஜ் ஆகலாம், அப்படி ஆக இல்லைனா ஸ்டெப் நம்பர் 3. இது எதுவுமே சரி வரலைன்னா வாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டெப் நம்பர் 3 என்னென்னு பார்க்கலாம். அல்டிமேட் ஸ்டெப் 3 பண்ணுறதுக்கு நான் டூத் பிக் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஸ்டெப் 3 பண்ணுறதுக்கு டூத் பிக் தேவைப்படும். டூத் பிக் இல்லைனா வுட் ஐட்டம்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணுங்கள். வெரி இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னா எது யூஸ் பண்ணாலும் கரண்ட் வேலை செய்யாததாக இருக்கும். மேக் ஷுவர் தட் இட் டசன்ட் கண்டக்ட் எனி சார்ட் ஆஃப் கரண்ட். ஓகே இப்போ நாங்கள் டூத் பிக் யூஸ் பண்ணி சார்ஜ் போர்ட் க்ளீன் பண்ண போகிறோம். So you need to be gentle. Do not apply a lot of pressure. கொஞ்சம் ஜென்டலாக யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ஹார்டாக ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா டூத் பிக் உள்ளேயே உடஞ்சிடலாம். அப்போ உங்களோட போர்ட் டேமேஜ் ஆகலாம். ஏன்னா டூத் பிக் துண்டு உங்களோட போர்ட்டில் ஸ்டக்காக வச்சுன்னா அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். அப்போ போர்ட் செம்மையாக டேமேஜ் ஆகிடும். ரொம்ப கவனமாக ஜென்டலாக யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுங்கள். ஏன்னா இதில் நம்ம ஐடியா என்னென்னா அவங்களோட போர்ட்டில் உள்ள டஸ்ட்டை க்ளீன் பண்ணுறது தான் எங்களோட ஐடியா. டூத் பிக் யூஸ் பண்ணி போட்டு இப்படி தான் நாங்கள் க்ளீன் பண்ணுவோம். த ஐடியா இஸ் டு ரிமூவ் as much as that as possible from your port. ஓகே, டஸ்ட் க்ளீன் பண்ணுறது தான் நம்ம இப்படி செய்கிறோம். நார்மலி நானாக ஒன்ஸ் அ வீக் மாதிரி நான் க்ளீன் பண்ணிடுவேன். இந்த ஃபோனில் டஸ்ட்டில் நான் க்ளீன் பண்ணிடுவேன். நீங்கள் ரெகுலர் யூஸ் பண்ணிங்கன்னா அதுவும் ரொம்ப நல்லது. ஏன்னா
போர்ட்டில் டஸ்ட் இருந்தால் நமக்கு இந்த இஷ்யூ வரும். ரொம்ப லேட் ஆகுது, ஜஸ்ட் ஒரு 10 to 15 minutes ஆகும் உங்களுக்கு இந்த டூத் பிக் யூஸ் பண்ணி போர்ட்டை க்ளீன் பண்ணுறதுனா. அண்ட் in the end உங்கள் ஃபோன் ஒர்க் ஆகும். கேபிள் கனெக்ட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப் ஆகிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஹார்ட் ஒர்க்கு சப்போர்ட் பண்ண நினச்சிங்கன்னா உங்களால் எவ்வளோ முடியுமோ டொனேட் பண்ணலாம். பேப்பர் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. 5, 10 பரவாயில்ல, எவ்வளோ முடியுமோ டொனேட் பண்ணுங்கள். அது இந்த சேனலை வளர்க்க, க்ரோ பண்ண ரொம்ப ஹெல்ப் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடை பெறுவது நான் உங்கள் மலிக். பை பாய், டேக் கேர்.